ஹாய், வெல்கம் டு shruthiskitchendubai. நம்ம இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி சேனைக்கிழங்கு தவா ரோஸ்ட். இது ரொம்பவே சூப்பரா அட்டகாசமா இருக்கும். இது ரொம்ப நல்லா டேஸ்டா செய்யறதுக்கு சில டிப்ஸ்லாம் அதை நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ரொம்பவே ஈஸி அண்ட் சிம்பிள் ரெசிபி. ரொம்ப குயிக்காக ஒரு 5 மினிட்ஸ்ல நம்ம செஞ்சிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். என் அம்மா எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி செஞ்சிருக்கேன். வித்தவுட் எனி மோர் டிலே, லெட்ஸ் கோ டு த வீடியோ. சேனைக்கிழங்கு தவா ரோஸ்ட் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம சேனைக்கிழங்க கிளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பாத்திரத்துல தண்ணி ஆட் பண்ணி நம்ம இதை பிளான்ச் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டா வெந்திருக்கணும். சேனைக்கிழங்க நான் போட்டோவா அட்டாச் பண்ணியிருந்தேன், பார்த்திருப்பீங்க. நல்லா பெருசா பிரவுன் கலர்ல இருக்கும். எலிஃபண்ட் யாம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க சேனைக்கிழங்கு அப்படின்ட்டு. இதை ஃபுல்லா கிளீன் பண்ணிட்டு, நிறைய மண் இருக்கும், கிளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி திக்கா, ரொம்ப லேசாவும் இல்லாம ரொம்ப கனமாவும் இல்லாம மீடியம் சைஸ்ல ஸ்லைஸா ஸ்கொயர் ஷேப்ல முடிஞ்ச அளவு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்பதான் தவா ஃப்ரை பண்றதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். இதை அப்படியே நம்ம வேக வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்துல தண்ணி ஆட் பண்ணி, தண்ணி ஓரளவு ஹீட் ஆனதுக்கப்புறம் இதை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஒரு கொதி வந்தக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ரொம்பவே சூப்பரா வெந்து வந்துடும். இது வெந்துருச்சா அப்படின்னு செக் பண்றதுக்கு ஒன்னே எடுத்து இந்த மாதிரி கத்தியில கட் பண்ணி பாருங்க. ஈஸியா கட் பண்ண வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சூப்பரா வெந்து வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தண்ணி எல்லாமே நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு மசாலா செய்யறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல்ல 1 டேபிள் ஸ்பூன் அளவு வீட்ல செஞ்ச குழம்பு மிளகாப்பொடி, 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு சால்ட்டை ஆட் பண்ணிட்டு நல்லா கெட்டியா இருக்கிற மாதிரி புளிய நல்லா கரைச்சிட்டு ஆட் பண்ணணும். தண்ணியெல்லாம் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக இந்த மாதிரி புளி பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது கிட்டத்தட்ட ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் அளவு புளி தண்ணி ஆட் பண்ணாதான் அந்த நாக்கில் அரிக்கிறதெல்லாம் இல்லாமல் சூப்பராக இருக்கும். தேவைப்பட்டா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி இருந்தாதான் நம்ம ஒவ்வொரு பீசஸ்லயுமே அப்ளை பண்றதுக்கு சரியா இருக்கும். ஒவ்வொரு பீசஸையும் எடுத்து இந்த மாதிரி 2 பக்கமும் மசாலால நல்லா கோட்டாக வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம மசாலாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தவா ரோஸ்ட் செய்யறதுக்காக ஒரு தவால 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் எல்லா பக்கமும் தவால படுற மாதிரி ரொட்டேட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒவ்வொரு பீசஸா எடுத்து இந்த மாதிரி வச்சிடலாம். தவா ஃபுல்லா வச்சுக்கலாம். அப்பதான் 2 பேட்ச்ல ஈஸியா சூப்பரா டோஸ்ட் பண்ணி எடுக்க முடியும். ஒரு பக்கம் நல்லா டோஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் அடுத்த பக்கம் நம்ம திருப்பி போடலாம். 2 பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறம் இதை அப்படியே நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாம். ரொம்பவே சூப்பரா மசாலாவோட கோட்டாயி ரொம்ப சூப்பரா ரெடி ஆயிரும். ஆல்ரெடி இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்டனால ரொம்ப குவிக்கா இது வெந்து வந்துடும். ரொம்ப சூப்பரா நல்லா டேஸ்டாவும் இருக்கும். மசாலா மட்டும் கரிஞ்சிடாம பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிளா குவிக்கா இதை நம்ம தவா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பரா 2 பக்கமும் நல்லா கோட் ஆயிருச்சு. இதை அப்படியே நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாம். ரொம்ப குயிக்கா ஈஸியா சேனைக்கிழங்க வச்சு தவா ரோஸ்ட் ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபி ரொம்பவே குயிக்கா ஈஸியா செஞ்சிடலாம். ரொம்பவே சூப்பரா நல்லா டேஸ்டா இருக்கும். கிட்ஸ் கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. புளி தண்ணி நிறைய ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அரிக்காது. ரொம்ப சூப்பரா நல்லா டேஸ்டா இருக்கும். இதை கட் பண்ணும்போது நிறைய மண் இருக்கும். அதனால
குறைஞ்சது ஒரு 3 டைம்ஸ் ஆவது நல்லா தண்ணில வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் இந்த ரெசிபியை உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்ற உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் கமெண்ட்ஸை மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்ருத்திஸ் கிச்சன் துபாய் அப்படின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஆல் அப்படின்னு ஸ்பெசிஃபை பண்ணுங்க. அப்பதான் நான் போற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் guys, ish you all.